ஹை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்பெஷலான குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ வந்து கனமழையானது நல்லா நிறைய இடங்களில் பொழுத்து வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு முடிஞ்சிட்டு திங்கக்கிழமை வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் மழை பெய்யுதா அப்படி எதனா லீவ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஃபோனை தான் நோண்டிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் தான் ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல் எடுத்துன்னு வந்துட்டுருக்கேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பள்ளி கல்லூரி அப்டேட்லாம் டக்குன்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிங்க, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அதாவது குறிப்பாக சென்னை வானிலை மையம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2 மணி நேரத்துக்கு டெல்டா மாவட்டங்களில் 8 மாவட்டங்களில் கனமழையானது பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், புதுக்கோட்டை, கடலூர், மயிலாடுதுறை, கரூர், நெல்லை இந்த 8 மாவட்டங்களில் அடுத்த 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு டெல்டா மாவட்டங்களில் நிறையவே விடுமுறை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வட மாவட்டங்களில் அங்கங்கே எங்கன்னா ஒரு இடத்துல மழை பெஞ்சுன்னா காலில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா லீவ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களில் சற்று குறைவு தான். ஆனால் வட மாவட்டங்களில் நவம்பர் 8ஆம் தேதிக்கு மேலே வந்து மழையானது இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாளைக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய வரத்துக்கு ஒரு 3-4 மாவட்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே தென் மாவட்டங்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதேமாரி ரெய்னி ஹாலிடேஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்போ தான் இது போன்ற ரெய்னி அப்டேட்லாம் அங்கே ப்ரூஃபோட இமீடியட்டாக அப்டேட் ஆகிடும். நன்றி ஸ்டூடெண்ட்ஸ்.